அனைவருக்கும் வணக்கம். ஹரிதேவா இப்போ 1 வயசு. இவங்க பார்த்தீங்கன்னா குறப்பிரசவத்தில் பிறந்தவங்க. இப்போ அவங்க கிளினிக் வந்திருக்கிறதுக்கான காரணம் ஒரு நாளாக சளியும் இருமலும் இருக்கு. மூச்சு விடுற வேகம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. இந்த குழந்தைக்கு இருக்கிறது நீர்க்கணை. அவங்க அம்மா வெயில் காலமா இருக்கு அப்படிங்கிறதுனால உடல் குளிர்ச்சிக்காண்டி அவங்க பழங்கள் நேற்று கொடுத்துருக்காங்க. இந்த பழங்கள் கொடுத்தது இவனுக்கு ஒத்துக்காம இந்த வீசிங் அப்படிங்கிறது இவனுக்கு வந்திருக்கு. இந்த நீர்க்கண சுபாவம் இருக்க குழந்தைங்களுக்கு பழங்கள் கொடுக்காம இருக்கிறது தான் நல்லது. பொதுவாக நீங்கள் எல்லாரும் நினைக்கிற மாதிரி கொஞ்சமாக கொடுத்து பழகினா அவங்களுக்கு உடம்புக்கு ஒத்துக்கும் அப்படிங்கிற லாஜிக் இவங்களுக்கு ஒர்க் ஆகாது. ஸோ அதனால் பழங்கள் இவங்களுக்கு வேண்டாம். அதே மாதிரி இவங்களோட உடல் குளிர்ச்சிக்கு சாதாரண நீர் நிறைய எடுத்துக்கிட்டாவே போதுமானது.